ஃபர்ஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா குரேஷியா வர்சஸ் பெல்ஜியம்ங்க. பெல்ஜியம் அவங்களோட லாஸ்ட் மேட்ச்சில் மொரோக்கோக்கு அகேன்ஸ்டாக வந்து ஒரு ஷாக்கிங் டிஃபீட்டை ஃபேஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த டீமில் எவ்வளோ ஸ்டார் பிளேஸ் இருந்தாலும் இவங்க டீமாக இன்னும் ஜெல்லாகாமல் இருக்கிறது தான் இவங்களோட லாஸுக்கு மிகப்பெரிய காரணங்க. பெல்ஜியம்க்கு இந்த மேட்சை ஜெயிச்சே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. குரேஷியாவுக்கு இந்த மேட்சை ட்ராப் பண்ணாலுமே போதும், அவங்க குவாலிஃபையர் ஆகிடுவாங்க. பெல்ஜியம் அப்படி இல்லைங்க, இந்த மேட்சை ஜெயிச்சே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. பெல்ஜியம் மாதிரி ஒரு ஸ்டார் பிளேஸ் இருக்கிற டீம் இந்த மாதிரி ஒரு ஷாக்கிங் டிஃபீட்டை ஃபேஸ் பண்ணி இந்த மாதிரி நிலைமையில் வருவாங்க யாருமே நினச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் அதே டைம் நம்ம குரோஷியாவை பார்த்தோன்னு வச்சிங்கன்னா, குரோஷியா இந்த குரூப்பில் 4 பாயிண்ட்ஸ் எடுத்து டேபிள் டாப்பில் இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, குரேஷியாவோட டீமோட எஃபெக்ட் வந்து ரொம்ப பயங்கரமாக டெவலப் ஆயிருங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் அவங்க ட்ராப் பண்ணியிருந்தாலும் செகண்ட் மேட்ச்சில் அவங்க பயங்கரமான கம்பேக் கொடுத்து அவங்க கனடாவை டெமாலிஷ் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். கனடா ஃபஸ்ட்டு சீக்கிரமாக கோல் அடித்தாலும் குரேஷியா அழகாக அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை யூஸ் பண்ணி பக்காவாக கனடாவை டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். அந்தளவுக்கு குரேஷியாவோட அட்டாக்கிங் வந்து பவர்ஃபுல்லாக இருந்தது அவங்களோட லாஸ்ட் மேட்ச்சில். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மேட்ச்சில் வந்து குரேஷியா வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப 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 அதிகமாகவே இருக்குங்க. அடுத்த மேட்ச் பார்த்தீங்கன்னா கனடா வர்சஸ் மொராக்கோங்க. மொரோக்கோ அவங்களோட லாஸ்ட் மேட்ச்சில் பெல்ஜியமை 0-2 டிஃபீட் பண்ணியிருக்காங்க. இதுவே அவங்களுக்கு மிகப்பெரிய ஸ்பிரிட்டுங்க. இதே ஸ்பிரிட்டோட அவங்க கண்டிப்பாக கனடாவை ஃபேஸ் பண்ணுவாங்க. கனடாவை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் வந்து ஒரு பெரிய மேட்சஸே கிடையாதுங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்க அவுட் ஆஃப் டோர்னமெண்ட்டுங்க. இதனால் கனடா வந்து ஒரு ப்ரெஷர் இல்லாமல் ஃப்ரீயாக ப்ளே பண்ணுவாங்க. மொரோக்கோ இந்த மேட்ச்சை ஜெயிச்சாங்கன்னா அவங்க ஃபர்ஸ்ட் பிளேஸ் போகிறதுக்கான சான்சஸ் கூட இருக்குதுங்க. அதனால் மொரோக்கோ இந்த மேட்ச்சை ஜெயிச்சே ஆகணும்னு நினைப்பாங்க. மொரோக்கோட டீம் டைனாமிக் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அவங்க நல்ல சிங்கப்பாக நல்ல யங் பிளேயர்ஸ் சூப்பராக ஆடுறாங்க. அவங்களோட மேனேஜ்மெண்ட் ஸ்டாட்டிக்ஸ் வந்து வேறு லெவலில் இருக்குன்னு தாங்க சொல்ல முடியும். அந்த அளவுக்கு மொரோக்கோ வந்து ரொம்ப கிளினிக்கலாக அவங்களோட ஸ்டாட்டிக்ஸாக யூஸ் பண்ணுறாங்க. அவங்க மேனேஜர் என்ன பிளான் பண்ணுறாரோ அதை பக்காவாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க அவங்க டீம் பிளேயர்ஸ். கனடாக்கு இந்த மேட்ச் வந்து ஒரு சும்மா மேட்ச் தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க இந்த மேட்ச்சில் ஜெயிச்சா கூட அவங்க 3rd பிளேஸ் கூட போக முடியாதுங்க. அதனால் இவங்க பிரச்சனை இல்லாமல் ஃப்ரீயாக தான் விளையாடுவாங்க. ஆனால் இதை வந்து மொரோக்கோ எப்படி யூஸ் பண்ண போகிறாங்கன்றது தாங்க விஷயமே. மொரோக்கோ இந்த சின்ன ஸ்டாட்டிக்ஸை யூஸ் பண்ணி அவங்க இந்த மேட்சை வின் பண்ணாங்கன்னா அவங்க ரவுண்ட் ஆஃப் 16 போகிறது ரொம்ப ஈஸியான வழியாகிடுங்க அவங்களுக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த குரூப்பில் குரேஷியா அண்ட் மொரோக்கோ 2 பேருமே ரவுண்ட் ஆஃப் 16 போவாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேங்க. Thanks for watching. Like, subscribe, comment for your all favorite Tamil footballers. Let's go.